ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்னேஹாஸ் குக்கிங் டைரி. இன்றைக்கி நம்ம மசால் வடை செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு ஒரு 1/2 kg எடுத்து 3 hours ஊற வச்சுருக்கேன். 3 to 4 hours ஊறிச்சுன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். அது ஃபஸ்ட்டு இந்த மசாலாலாம் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 1 piece இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், பட்டை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 4 துண்டு பட்டை, சோம்பு 1 ஸ்பூன், 4 காஞ்ச மிளகாய், ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஜாரில் போட்டுக்கலாம், மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாஸு இந்த மாதிரி கிரைண்ட் ஆகிடுனா கோஸ் கிரைண்டர் இருந்தால் போதும். இப்போது பருப்பெல்லாம் நான் ஒரு கண்டெய்னரில் போட்டு தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்பும் இதில் போட்டுக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப நம்ம ஸ்மூத்தாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கோஸ் கிரைண்டில் தான் இருக்கணும். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு இந்த அளவுக்கு கிரைண்ட் ஆகிருக்கணும் பாருங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும். செகண்ட் ரவுண்ட் போட்டுக்கலாம். நம்ம இதே மாதிரி எல்லா பருப்பும் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம நல்லா பருப்பு வந்து 4 hours ஊறிடுச்சு, 3 hours ஊறிடுச்சுன்னா தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் நம்ம அரைக்கணும். கோர்ஸ் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம செகண்ட் ரவுண்டும் ரெடிக்கு மாவு அரைச்சிட்டோம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வடை நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா மாவும் பருப்பும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மசாலா வடைக்கு பருப்பு கிரைண்ட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் 2 மீடியம் சைஸ் ஆனியன் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், கொரியாண்டர், அப்புறம் கொஞ்சமாக கறி லீவ்ஸு, 2 க்ரீன் சில்லி. இந்த க்ரீன் சில்லி நம்ம ஃபைனாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்பு கிரைண்ட் பண்ணும்போது காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் போட்டு தான் நம்ம பருப்பில் அரைச்சிருக்கோம். இது சும்மா ஃப்ளேவருக்காக தான். இப்போ இது எல்லாமே போட்டுக்கலாம். ஃபைனாக சாப் பண்ண ஆனியன்ஸு, கொரியாண்டர், கறி லீவ்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக பால் மாதிரி பிடிச்சிக்கின்னு மசால் வடைக்கு இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி அழுத்திட்டோம்னா நம்மளுக்கு நல்லா தட்டியான வடை ரெடி ஆகிடும். நான் ஆல்ரெடி ஆயில் வச்சுட்டு இருக்கேன். இப்போ டிப் பண்ணிக்கலாம் ஸ்லோவாக. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஆயில் கவர் கூட எடுத்துக்கலாம். ஆயில் கவரில் நம்ம இந்த மாதிரி இதில் வச்சு உள்ளங்கையில் வச்சு இதில் வச்சு கூட நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி போட்டுக்கலாம். வாழை இலை இருந்தால் வாழை இலையில் கூட நம்ம வடை தட்டி போடலாம். இப்படி நம்ம தட்டி தட்டி போடும்போது ரொம்ப குவிக்காக ஆகும், ஷேப்பும் நமக்கு நல்லா வரும். நம்மளுக்கு வடை எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் நம்ம செஞ்சு போட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிருக்கணும். நம்ம வடை இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம் 2 பக்கமா. நல்லா வடை, மசாலா வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஸ்மெல் வருது. நம்ம பருப்பு அரைக்கும் போது மசாலாலாம் போட்டு அரைச்சிருக்கிறோம். இந்த காஞ்ச மிளகா போட்டது வந்து அது ஒரு கலர் வரும் வடையில், நல்லா ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ரெட் கலர் வரும். அதுக்காக தான் காஞ்ச மிளகா போட்டது. இல்லை காஞ்ச மிளகா வேண்டான வெறும் பச்சை மிளகா போட்டு செஞ்சுக்கிறேன்னா காஞ்ச மிளகா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம வடை குக் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் ரவுண்ட் போட்டது எடுத்துடலாம்.
செகண்ட் ரவுண்டாக நம்ம அதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ஆயிலில் போடும்போது கேர்ஃபுல்லாக போடணும். வச்சு நம்ம இப்படி அழுத்திட்டாலும் ஒரு ப்ரெஸ்லேயே அது சரியாயிடும். நல்ல ஷேப் வந்துடும், நம்மளுக்கு வடை ஷேப் வரும். நிறைய வடை அட் ஏ டைம் போடக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கணும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசால் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி மசால் வடை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.